அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது களுத்துறை கிளையுடைய வெள்ள நிவாரணத்துக்காக வேண்டி சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பொருள்கள் அல்லாஹ்வுடைய உதவியால் 17 மஸ்ஜிதுகள் களுத்துறையில் இருக்குது. அந்த அடிப்படையில் மஸ்ஜிதுகளில் அறிவிக்கப்பட்டு பணமும் பொருளுமாக அல்லாஹ்வுடைய உதவியால் மாஷா அல்லாண்டு இப்போ களுத்துறை தெருப்பள்ளி முஹிதீன் ஜும்மா மஸ்ஜித் தெருப்பள்ளிக்கு பொருட்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் ஒரு 5 மஸ்ஜிதுகள் இதுவரைக்கும் வந்திருக்குது. இன்னும் சில மஸ்ஜிதுகள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சில மஸ்ஜிதுகள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கொண்டு வரேன்னு சொல்லிக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். பொருள்கள் இல்லாமல் பணமாக மாஷா அல்லாண்டு அதிகமான ஆக்கள் நிறைய பேர் தந்திக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் மாதிரி பணமாக சேர்ந்திருக்குது. இன்னும் ஒரு 6-7 மஸ்ஜிதுடைய பணம் மற்றும் பொருள்கள் இன்ஷா அல்லாஹ் வர வேண்டியிருக்குது இன்ஷா அல்லாஹ்.